உங்களுக்கு பிஸ்டல் ஸ்குவாட்ஸ் கற்றுக்கணுமா? ஆனால் பிரச்சனை என்னென்னா மோஸ்ட் ஆஃப் த பீப்புளுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முதல்ல ஹிப் மொபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் காரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஸ்குவாட்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் உங்கள் பாட்டம் பொசிஷனில் கம்ஃபர்டபுள் ஆகணும். அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு லெக்கையும் ஆல்டர்னேட்டாக லிஃப்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் நெகட்டிவ் பொசிஷன் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் பிஸ்டல் ஸ்குவாட்டில் கீழே வந்துட்டு நார்மல் பொசிஷனில் மேலே போங்க. அப்புறம் உங்களோட ஸ்ட்ரென்த் ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ண இந்த மூவ்மெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் வால் சப்போர்ட்டோட நீங்கள் ஒரு பிஸ்டல் ஸ்குவாட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட பிஸ்டல் ஸ்குவாட்ஸ் அன்லாக் ஆகும்.